Hey guys, welcome to PriyaRamVibes. இன்னைக்கு வந்து நாங்க தென்காசில குற்றாலம் தான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து போறோம். குற்றாலத்துல தண்ணி வருதா இல்லையான்னு முதல்ல பார்க்க போறோம். குற்றாலம் தண்ணி இருக்கா? தண்ணி வரும். அதான் ஃபேமஸ். ஆமா, குற்றாலம் தண்ணி இருக்கா? சிலுசிலுன்னு வரும், மூலிகை தண்ணி. இந்த மாதிரி சிலுசிலுன்னு குளியல போடலாம்னு சொல்லிட்டு தான் காலங்காத்தாலேயே வரணும்ட்டு தான் ரூம்லாம் போட்டுட்டு காலங்காத்தாலே குளிக்கலான்னு வந்தோம். பட் எங்களுக்கு அங்க ஒரு பெரிய சர்ப்ரைஸே வந்து காத்து கொண்டு இருந்தது. குற்றாலத்தில் தண்ணி வரும்னு பார்த்தா இந்த மாதிரி கொத்து கொத்தாக குரங்கு தான் வந்துச்சு. அதை தான் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மெயின் ஃபால்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய இடத்துல வந்துட்டு சுத்தமாக தண்ணி இல்லை. சரி 5 ஃபால்ஸில் இருக்குதுன்னு சொன்னாங்கன்ட்டு அங்கேயும் போனால் அங்கேயும் இதே நிலைமை தான். ரொம்ப கூட்டமாக இருந்தாலும் தண்ணியும் வரல, ஆனால் கூட்டமும் இருக்குது. சரி எட்ரா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேரளாவுக்கு வந்து நாங்கள் வண்டியை தூக்கிட்டு போயிட்டோம். இவனை மாதிரி ஆளா புடி, அதைத்தான் சொல்றேன். ஹிடன் பிளேஸ் சொல்றான் பாரு. சொல்றா குற்றாலம்லேருந்து ஒரு 40 மினிட்ஸ் வந்து இங்கே ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான கும்பாவருட்டி அப்படின்ற ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நாங்கள் வந்து போனோம். இங்கே வெளியிலேயே வந்து நிறையா ஃபுட் ஸ்டால்ஸ் வந்து இந்த கேரளா டைப் ஃபுட் ஸ்டால்ஸ் வந்து கடைங்க போட்டு வச்சுருந்தாங்க கேரளா ஆளுங்கெல்லாம். என்ன இவங்க சாப்பிட்றாங்கன்னா இது புட்டு சர்க்கரை, இது வந்து அந்த இது இது ரெண்டுமே வந்து கேரளா ஸ்பெஷல். இவங்க 2 பேரும் நவுட்டிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இது ரெண்டுமே வந்து எனக்கு பிடிக்காது பர்சனலி. சரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா சாப்பிடுங்க. ஆக்சுவலி இதெல்லாம் உள்ளே அலௌடு கிடையாது, நீங்கள் வெளியிலே சாப்பிட்டு தான் உள்ளே போகணும். நான் செம்பருத்தி பூலாம் வச்சு அழகாக ரெடி ஆகிட்டேன் ட்ரக் பண்ணுறக்கு. நான் மட்டும் இல்லை, எல்லோரும் காதில் பூ வச்சு விட்டேன், அழகாக இருக்குல்ல. ஸோ அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா கொஞ்சம் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே உள்ளே நடந்து போனால் தான் வந்துட்டு நீங்கள் வந்து லொக்கேஷனை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ அதனால் இது கொஞ்சம் ட்ரக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் ஃபாரஸ்ட்குள்ளே. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஃபால்ஸை ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே குட்டியாக வந்து இந்த மாதிரி ஒரு தடுப்பு மாதிரி போட்டிருப்பாங்க. பட் அதுக்கு வந்து எல்லா சேஃப்டி மெஷர்ஸும் வந்து இங்கே இருக்குது. கயிறு கூட வந்து பக்கத்துலேயே வச்சுருக்காங்க, நம்மளுக்கு ஸ்லிப் வழுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த கயிறு பிடிச்சே நம்ம போய்க்கலாம். அந்த மாதிரி வந்து ஈஸியாக வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நடக்கும்போதே வந்து நம்மளுக்கு மேலே கீழே வந்து ஸ்டெப்ஸ் மாதிரியும் வரும். ஸோ அந்த இடம்லாம் அந்த பாறை இடத்துலலாம் கூட வந்து நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு வந்து சைடில் கயிறு மாதிரி கட்டியே விட்டுருப்பாங்க. அதே மாதிரி அந்த உள்ளுக்கு தான் வந்து அந்த குகைக்குள்ளே தான் ஃபால்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கும் வந்துட்டு ஒரு பிரிட்ஜ் மாதிரி வந்து கட்டி விட்டுருக்காங்க ஈஸியாக. ஸோ அந்த பிரிட்ஜ் மேலேயே வந்து நடந்து போகலாம். நாங்கள் போகும்போது ஆக்சுவலி செம்ம கூட்டம். ஏன்னா வந்து குற்றாலத்தில் வந்து டெய்லி அப்டேட் மாதிரி தான் இருக்கும். சில டைம் தண்ணி நிறைய வரும், சில டைம் வராது. அந்த மாதிரி டைம்லேயும் நீங்கள் வந்து இங்கே வந்துக்கலாம். தண்ணி வராத டைம் இல்லை, குற்றாலத்தில் வந்து கூட்டமாக இருக்கனாலும் இங்கே வந்துக்கலாம். ஏன்னா இங்கே நல்லா வந்து சேஃப்டியாக வந்துட்டு இருக்கும். ஏன்னா இங்கே நெட்டெட்லாம் வந்து இங்கே போட்டிருப்பாங்க, ஏன்னா யாரும் வந்து விழுந்துடக்கூடாது அந்த மாதிரிலாம். இது ஒரு சூப்பராக ஒரு குகைக்குள்ளேருந்து வந்து ஃபால்ஸ் வர மாதிரி இருக்கும். ஒரு குகை மாதிரி ஒரு ரவுண்டாக இருக்கும், அதுக்குள்ளே வந்துட்டு தண்ணி தேங்கி இருக்கும். இந்த சைடில் வந்து ஃபால்ஸ் வரும். சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இருக்கும். இங்கே குளிக்கலாம் இந்த கும்பாவூருட்டி அந்த வாட்டர் ஃபால்ஸில். அதே மாதிரி பெரியவங்களுக்கு கூட நடக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி வேலாம் வந்து சூப்பராக போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் நம்மளுக்கு நடந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆமாம், எல்லாம் கூட்டம் அதிகமாயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அபூர்வமான உயிரினத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ அந்த மண்புழுவா அது என்ன, அதை வந்து இப்போ நேர்லேயே தொடுறாங்க. அது ஏதோ பெட் அனிமல் மாதிரி வச்சு தொட்டுட்டு கிடக்குறாங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்க. அங்கே உங்கள் மேலே ஒன்று இருக்குது நிவேதா, அங்கே ஒன்று இருக்குது. அதனால இவனை ஐயோ ரெண்டும் தொடுதுங்க. நாளைக்கு 2 பேருக்கும் அரிப்பு வரும் நாள். டிங் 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 டிங். கையில் வச்சு மூக்கில் விட்டுக்கோ. இந்த சைடு மூக்கில் விட்டுனா அந்த சைடு மூக்கில் வரும். அதான் 2 சைடு விட்டுக்கோ, வாயில் வரும். என்ன சொன்னாவா? அந்த பூச்சியவா நக்கி தின்றி எதை கூட விட மாட்டாய். உமாவை கொடுத்து மூக்கில் விட்டு நக்கி தின்னு. நீ அப்படி பண்ணு, நான் அப்படியே வீடியோல எடுத்து என் சேனல்ல போடுறேன். சும்மா சும்மா பிச்சுக்கோ அந்த மாதிரி கருமா. ஆனா என்னால தான் அதை பார்க்க முடியாது, சத்தியமா வாந்தி வருது எனக்கு. சூப்பரா தொட வந்து கொல கொலன்னு உள்ள ஒரு மாதிரி இல்ல, நார்மல் மாசு தொடுவோம் அந்த மாதிரி தான் எடுக்கணும். மாட்டே சரசரனே ஒரு மாதிரி ரெண்டை தொட்டுட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வேற ஷேர் பண்றாங்க. நீங்களும் இந்த மாதிரி இவங்க 2 பேர் மாதிரி மரவட்டையை பிடிக்கிறேன், மண்வெட்டி அடிக்கிறேன்ட்டு எதையாவது பூச்சி தொட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிட போது உஷாராக இருங்க. எனக்கு தெரிஞ்ச நிவேதாக்கே நாளைக்கு எதனா
கையில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திஸ் இஸ் அ டேஞ்சர். பட் ஆனால் இந்த இப்போதைக்கு வரைக்கும் எதுவுமே ஆகலை. அது ஒரு மாதிரி கொலன்னு. இப்போ நம்ம பாம்பெல்லாம் வந்துட்டு சில பேர் வந்து கையில் வந்து இந்த பாம்பெல்லாம் வந்து கையிலே பிடிப்பாங்க தெரியுமா, ஏதாவது இதுலலாம் தீம் பார்க்லலாம் அதெல்லாம் வந்து விஷத்தை எடுத்து அந்த மாதிரி தான் வந்து இவளுக்கு மேலே வரைக்கும் தான் தொட்டாங்க. ஸோ இட்ஸ் நாட் அஃபெக்ட்னு நினைக்கிறேன். ஆனால் நாளைக்கு தான் நிவேதா இருக்கிறத வச்சு தான் சொல்ல முடியாது அஃபெக்ட் ஆச்சா இல்லையான்னு. பள்ளி பிடிக்க போறியா? அது எங்கே இருக்கு? ஓந்தானா எங்கடா இருக்கு? அந்த கல்லு. ஓ இங்கே இருக்கா? ஏண்டிம்மா இந்த பள்ளியை கூட இந்த ஓனாவை கூட பிடிக்க போறது என்னன்னு தெரியல. நடுக்காட்டுக்குள்ள இருந்து பூச்சி. நிவேதா விஷப்பூச்சி. நிஜமான உனக்கு நீ விஷப்பூச்சி. ஏதாவது ஒரு நிஜமாலே ஒரு பெரிய பாம்பு அந்தாண்ட போகுது. அதை பிடிட்டு நீ ஒரு தைரியமான ஆளா இருந்தா பாம்பையும். எனக்கு இந்த காட்டுக்குள்ள இருக்கிறது கூட வந்து பயமா இல்லை. இதுங்க ரெண்டுத்து கூட இருக்கிறது எனக்கு பயமா இருக்கு. எதையாவது நோண்டுறேன் பிடிக்கிறேன்ட்டு போயிட்டு இருக்குதுங்க. பைத்தியங்களா? கண்டிப்பா இந்த வீடியோல உங்க 2 பேரோட அம்மா அப்பா பார்ப்பாங்க. அதுல வந்து அந்த பூச்சிக்கு பேர் என்னது? முதல்ல அந்த பூச்சிக்கு பேர் என்னது தெரியாது. ட்ரெயின் பூச்சா இல்ல அது குழக்குழ பூச்சி? இது மாதிரி குழக்குழன்னு இருக்கு. நாங்க வச்சுக்கிறோம். ட்ரெயின் பூச்சிலாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வளர்ப்பாளுங்களா? அதை தொட்டு தடவுறாளுங்க. அது எனக்கு ஊறுது. எனக்கு அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? நிவேதா காவஸ் தொட்டு பார்த்தாங்க. அதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துல தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் தேய்க்கிறா மூக்குல விட்டு பென்றா கையில விடுவேன்றா. கொஞ்சம் அசால்ட்டா தேய்ச்சிட்டேன். அதான் அவளை நம்பி இவளை நம்ம தொடராலாம். ஆனா நான் கடைசி வரைக்கும் தொடல. ஏன்னா நான் வந்து எனக்கு இந்த குழக்குழ ஐட்டம்ஸ் சாப்பிடவே மாட்டேன். நீங்க சாப்பிட மாட்டீங்கல்ல, அது கட்டியா தான் இருந்துச்சு. அப்ப நீங்க தொட்டுக்கலாம். அதை எனக்கு வந்து அது பாக்குறச்சே குழக்குழன்னு இருக்கு. அப்பலாம் சூப்பரா இருக்கு. அமைதியா இருங்களேன். எப்படி சவுண்ட்? இதான் இயற்கை சவுண்ட். இயற்கையா பாருங்க, யாருமே இல்லை. அடி சுத்துங்க. இயற்கை பச்சை பச்சையா இருக்குது இந்த ஏரியா. இது ஏரியா. இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் கேரளாக்கும் சென்டர்ல இருக்கு. இது இடம் பேர் என்னது? மறந்து போயிடுச்சு. இப்பதான் நான் சொன்னேன், ஆனா மறந்து போயிடுச்சு. சரி பரவாயில்ல. அப்படியே வந்து ஃபால்ஸில் சூப்பராக குளிச்சுட்டு வெளியில் வந்தோன்னா, இது கேரளான்றதுனால வந்து லாட்ரி சீட் வச்சுட்டு இருக்காங்க. லாட்ரி சீட் வந்து விற்றுட்ருக்காங்க. ஐ மீன் அதுலேயும் வந்து நாங்கள் வந்து லாட்ரி சீட் ட்ரை பண்ணலாமே அப்படி சொல்லிட்டு வாங்கணும். 30 கோடி 1 கோடி அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து இதை பேன் பண்ணிட்டாங்க. பட் கேரளாவில் வந்து லீகல் தானாம். ஸோ அதனால் வந்து நாங்கள் ஒன்று வாங்கணும். அதை வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வாங்கணும். நாங்கள் வந்து 2 வாங்கியிருந்தோம். என் பர்த்டே டேட் வர மாதிரி நான் வேறு லக்கியாக இருக்கோன்னு சொல்லிட்டு வாங்கினேன். எங்களுக்கு வந்து ஜெயிப்போமா இல்லையான்னுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து ஜெயிக்க வாய்ப்புலன்னு நினைக்கிறேன். இது ஜஸ்ட் கேம் அந்த மாதிரி சும்மா ஒரு இதுக்காக விற்கிறாங்கன்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஸோ அப்படியே லாட்ரி சீட் வாங்க முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த இலையை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோம். இது வந்து பார்டர் கடை அப்படின்னு சொல்லிட்டு வந்து குற்றாலம் பக்கத்துலேயே ஒரு 20 மினிட்ஸ் வந்தோன்னா வந்துட்டு இருக்கும். ஸோ அங்கேருந்து நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணி இங்கே சாப்பிட்றதுக்காக வந்தோம். எனக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஆனால் பரோட்டா இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டமில் வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இந்த பிரியாணி வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பட் பரோட்டாவும் அந்த சிக்கன் இதுவும் வந்து செம்மையாக இருக்கும். பாவீங்களா எவர் நிவேதாவோட ஆட்டம் ஆரம்பிச்சிச்சு. எங்க மம்மி பாரு அங்க பொறுக்கு தேவி அக்கா இன்னும் பிக்கவே தெரியாம முடிச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காடையும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பரோட்டா காடை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக நாங்கள் முஜிட்டோ சொல்லியிருந்தோம். வாயை தொடக்கணுமா? கொஞ்சம் குழந்தை மாதிரி. சூப்பராக வந்து குளிச்சுட்டு செம்ம கட்டிட்டு வந்து பேக் டு ஃபார்ம் வந்து வந்தாச்சு. ஸோ இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நீங்கள் வந்து குற்றாலம் தென்காசி வந்துட்டு குற்றாலமில் கூட்டமாக இருந்தாலோ இல்லை தண்ணி இல்லைனாலும் வந்து இந்த கும்பாவூருட்டி வாட்டர்ஃபால்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. see you on another video. பாய். நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். டாடா.